Praise the Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya. நிறைய பேருக்கு தங்களோட வாழ்க்கையில் எதிர்மறையான உணர்ச்சிகளை எப்படி கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறதுங்கிறது தெரியாமல் இருக்குது. கடவுளோட வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அவரோட விருப்பம் என்னதுன்னா, நம்மளோட உணர்ச்சிகள் நம்மளை ஆளுகை செய்யக்கூடாது, நாம தான் அதை ஆளுகை செய்யணும், நாம தான் நம்மளோட உணர்ச்சிகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட விருப்பம். நம்ம இதை சரியாக புரிஞ்சுக்கலைன்னா நம்மளோட வாழ்க்கையில் அநேக நேரங்களில் உணர்ச்சிகளுக்கு பின்னாடி போகிறவங்கள நம்ம இருந்தோன்னா இந்த எதிர்மறையான உணர்ச்சிகள், இந்த நெகட்டிவ் இமோஷன்ஸ் நம்மளோட வாழ்க்கையை அழிச்சிடும். உண்மையான அதிகாரம் நம்ம வாழ்க்கையில் எப்போ வரும்னா, நீங்களும் நானும் இந்த உணர்ச்சிகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது மூலமாக தான், உணர்ச்சிகளை எப்படி ஆளுகை செய்கிறதுங்கிறத கற்றுக்கொள்கிறது மூலமாக தான் வரும். நம்ம எதை வெளிப்படுத்துகிறோமோ, எதை பேசுகிறோமோ அதுதான் நம்ம எண்ணங்களை, சிந்தனையை பாதிக்குது. நம்ம சிந்தனை நம்ம உணர்ச்சிகளை பாதிக்குது. நம்ம உணர்ச்சிகள், நம்மளோட ஃபீலிங்ஸ் நம்ம எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளோட முடிவுகள் நம்ம எடுக்க முடியுது. அந்த எதிர்மறையான உணர்ச்சிகள் மூலமாக எதிர்மறையான முடிவுகள், தவறான முடிவுகள் உருவாகுது. அந்த தவறான முடிவுகள் நம்மளை எதிர்மறையான செயல்களை செய்ய வைக்குது. எதிர்மறையான செயல்கள் மூலமா எதிர்மறையான பழக்க வழக்கங்கள் உருவாகுது. அந்த எதிர்மறையான பழக்க வழக்கங்கள் எதிர்மறையான குணநலன்களை உருவாக்குது. அந்த எதிர்மறையான குணநலன்கள் நம்மளை அழிவுக்கு இட்டு செல்லுது. எதிர்மறையான உணர்ச்சியோ நேர்மறையான உணர்ச்சியோ கடவுளோட வார்த்தையின் அடிப்படையில் அது இருக்கணும். 3 யோவான் அதிகாரம் 1:2 என்ன சொல்லுதுன்னா, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன். விவிலியத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுது, நம்மளோட ஆன்மாதான் நம்ம வாழ்க்கையோட வழியை தீர்மானிக்குது. நம்ம ஆன்ம மனதில் இருந்து தான் உணர்ச்சிகள் வெளிப்படுது. நம்மளோட ஆன்மா நலமாக இருந்தா, ஆரோக்கியமாக இருந்தா தானாகவே நம்மளுடைய உடலும் செழிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம ஆன்மா நலமாக இருந்தா நம்ம ஐஸ்வர்யவானாக இருக்க முடியும், உறவுகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க முடியும், திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க முடியும். நான் இறை வார்த்தையில் வேரூன்றி இருக்கும் பொழுது, வார்த்தைங்கிற விதை என் இதயத்தில் விதைக்கும் பொழுது நல்ல சிந்தனை உருவாகுது. இறை சிந்தனை, தெய்வீக சிந்தனை உருவாகுது. அந்த இறை சிந்தனை இறை உணர்ச்சியை கொடுக்குது. அந்த இறை உணர்ச்சி, தெய்வீக உணர்ச்சி என்ன கடவுளோட நல்ல உறவுல பலப்படுத்துது. கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு பலப்படுது. மாறா அந்த எதிர்மறையான உணர்ச்சி நம்மளை கடவுள்கிட்ட இருந்து பிரிக்குது. நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையானது எதன் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுதுன்னா, நம்மளோட பக்தியின் அளவு எதன் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுதுன்னா, நான் திருப்பலிக்கு ஒழுங்காக போகிறவளாக இருக்கிறத மூலமாகவோ, ரட்சிக்கப்படுறது மூலமாகவோ, நான் எவ்வளோ பைபிள் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் அது மூலமாகவோ, எவ்வளோ வசனம் எனக்கு தெரியுது அதன் மூலமாகவோ, விவிலியத்தை நான் எவ்வளோ அதிகமாக நான் படிச்சிருக்கிறேன் அது மூலமாகவோ தீர்மானிக்கப்படாது. மாறாக அது எதன் அடிப்படையில் இருக்குதுன்னா, நம்மளோட உணர்ச்சி நமக்கு கட்டுப்பட்டு இருக்குதா, இல்லை உணர்ச்சிக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேனா, அதை பொறுத்து தான் அமைஞ்சிருக்குது. ரோமர் 8வது அதிகாரம் 6 இவ்வாறு சொல்லுது, ஊன் இயல் மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவே, ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வும் அமைதியும் ஆகும். இந்த வசனம் திட்டவட்டமா சொல்லுது, ஊனியல் மனநிலை கொண்டோருக்கு வருவது சாவு, ஆவிக்குரிய மனம் கொண்டோருக்கு வருவது வாழ்வு. ஊனியல்பை சார்ந்து வாழ்றதும் ஆவிக்குரிய மனதை சார்ந்து வாழ்றதும் நம்ம கையில தான் இருக்கு. தேர்ந்தெடுக்கிற உரிமை, தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் நம்ம கிட்ட தான் இருக்குது. இப்போ ஊன் இயல்புனா என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஐம்புலன்களை சார்ந்து வாழ்றது, நம்மளோட மனது முழுவதுமா அந்த ஐம்புலன்கள் என்ன சொல்லுதோ அதை முழுவதுமா நம்பி வாழ்றது தான் ஊன் இயல்பு பின்னாடி வாழ்றது. ஊனியல்பு பிரகாரமா வாழும் பொழுது இறை வார்த்தை நமக்கு என்ன சொல்லுதோ அதை நம்பாம கண்ணால பாக்குறத நம்புறது, காதால கேட்கறத நம்புறது, இது நம்மள உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு வாழ வழிவகுக்கும். இந்த உலகத்தை வாழ்றதுக்கு ஐம்புலன்கள் ரொம்பவும் அவசியம், ரொம்பவும் முக்கியமானது தான். கண்ணை கட்டிட்டு வாழணும், கண்ணை கட்டிட்டு நடக்கணும், காதை மூடிட்டு தான் நடக்கணும்னு அர்த்தம் இல்லை. நம்ம எதை பார்க்கணும், எதை கேட்கணும், எதை நம்பணும், பார்க்கறத நம்பணுமா, எதை விசுவசிக்கணும்,
அப்படிங்கிற அந்த முடிவு நம்ம கிட்ட தான் இருக்கு. நான் பார்க்கறது கேட்கறது எனக்கு பயத்தை உண்டு பண்ணுதுன்னா அதை நம்ம தவிர்க்கணும். என்னோட ஐம்புலன்கள் என்னை இறை வார்த்தைக்கு மாறா இட்டு செல்லும் பொழுது அதை நான் கட்டுக்குள்ள கொண்டு வரணும். ஒரு எதிர்மறையான சூழ்நிலையை நான் சந்திக்கும் பொழுது அந்த சூழ்நிலை எனக்கு பயத்தை கொடுக்கலாம். ஆனால் கடவுள் அதை விரும்பலை. பயம் கடவுள்கிட்ட இருந்து வர்றது கிடையாது. மாறாக 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 7வது வசனத்துல சொல்லுது, நான் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்கிறோம். நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, நமக்கு ஒரு நோய் வரும் பொழுது, நமக்கு வேலை இல்லையோ, வேலை இல்லாத பிரச்சனையோ, உறவுகளில் பிரச்சனையோ, எந்த பிரச்சனை வரும் பொழுது கண்ணால பார்க்கறத நம்பி வாழணும் அவசியம் இல்லை. மாறாக கடவுளோட வார்த்தை அந்த பிரச்சனைக்கு என்ன பதில் சொல்லுது அதை நம்பணும், அதை பேசணும், கடவுளோட வார்த்தையை பேசணும் அப்படின்னு தான் கடவுள் விரும்புகிறாரு. உதாரணமாக விவிலியோங்கிறது ஒரு புத்தகம், பைபிள்ங்கிறது ஒரு புக்கு. கண்ணால் பார்க்கும் பொழுது அது புக்காக நமக்கு தெரியலாம், நான் அதை தொடும் பொழுது அது புக்காக எனக்கு தெரியலாம். நான் தொட முடியும், என்னுடைய ஐம்புலன்கள் ஒவ்வொன்றும் சொல்லும் அது ஒரு புக்கு, அது ஒரு புக்குன்னு. உதாரணமாக நான் பார்க்கும் பொழுது சாதாரண ஒரு புக்காக தெரியலாம். அதே பைபிளை திறந்து யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனம் சொல்றத நான் வாசிக்கும் பொழுது அந்த வசனம் சொல்லுது, வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், வார்த்தை மாமிசமானது என்று சொல்லுது. வேர்ட் பிகம் ஃப்ளெஷ். நான் என்னோட சாதாரண கண்ணால் பார்க்கும் பொழுது அது ஒரு புத்தகமாக தெரியலாம், சாதாரண வார்த்தைகளாக அது தெரியலாம். அந்த வசனத்தை நான் நம்பும் பொழுது, இந்த வார்த்தையை நான் நம்பும் பொழுது, இந்த வார்த்தை தான் கடவுள்ங்கிறத நான் பார்க்க முடியுது. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் இது சாதாரண புக்கு இல்லை, வார்த்தை தான் இயேசு, இயேசு தான் வார்த்தை, இந்த வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்கிறத நான் விசுவசிக்கும் பொழுது நான் ஆவிக்குரிய மனதை கொண்டவளா நான் மாறிடுறேன். ஆவிக்குரிய மனப்பாங்கு கொண்டவளா நாம இருக்கும் பொழுது இறை அமைதி, அன்பு, சமாதானம் நம்மளோட வாழ்க்கையில இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். கடவுளோட வார்த்தை என் மனதில் இருக்கும் பொழுது, அதை விசுவசிக்கும் பொழுது, வார்த்தை தான் இயேசுங்கிறத என்னால எளிதில நம்ப முடியும். ஆவியில புதுப்பிறப்பு அடைந்த நம்ம ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, முதல் காரியம் என்னன்னா, வாயை திறந்து சூழ்நிலைகளை பேசாம கடவுளோட வார்த்தைய அதிகமா பேசணும், அறிக்கையிடணும். பிரச்சனைகளை பத்தி பேசாம பிரச்சனை கிட்ட பேசணும். இப்படி விசுவாசத்தோடு அவரோட வார்த்தையை பேசும்போது, அறிக்கையிடும் பொழுது அந்த வார்த்தை நம்மள செயல்பட ஆரம்பிக்கும். ஆவிக்குரிய மனதை கொண்டிருக்கும் பொழுது பிரச்சனை வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், சோதனை வந்தாலும் வாயை திறந்து பிரச்சனையை பேசாம, பிரச்சனையை கேட்காம, மாறாக இறை வார்த்தையை நம்ம வாயால் திரும்ப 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 நம்ம பேசும் பொழுது, அறிக்கையிடும் பொழுது, நம்மளுடைய காதுகளால் இறை வார்த்தையை நம்ம கேட்க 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 நம்மள விசுவாசம் வளர ஆரம்பிக்குது. அந்த விசுவாசம் நம்மக்கிட்ட இருக்கிற தேவையில்லாத பயம், கவலை, அவிவிசுவாசம் எல்லாத்தையும் எடுத்து போட்டுரும். அந்த விசுவாசம் கடவுளோட வல்லமையை நம்மள செயல்பட வைக்குது. பயம்தான் எதிர்மறையான சிந்தனைக்கு நம்மளை கொண்டு செல்லுது. பயம் நம்மளோட இதயத்துல இருந்ததுன்னா அது மன அழுத்தத்துல கொண்டு போய் விட்டுடும். இறை வார்த்தை நம்மளை மகிழ்ச்சியில கொண்டு விடும். கவலையும் பயமும் நமக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். இறை வார்த்தை நம்ம எதிரியான சாத்தானிடம் இருந்து விலக்கி நம்மளை காத்து வருது. கடவுளோட வார்த்தை சொல்லுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை அப்படின்னு. இதை நம்ம எப்படி நம்ப முடியும்? விசுவாசத்தின் மூலமா தான் நம்ப முடியும். கடவுள் நம்மளோட எப்பொழுதும் இருக்காரு. 24 மணி நேரமும் 7 நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மளோடயே இருக்கிறாரு. அப்படிங்கிறத நம்ம விசுவசிக்கணும், நம்பணும். நம்ம என்ன இப்ப பார்த்தோம்னா, வார்த்தை தான் எண்ணங்களை உருவாக்குது, எண்ணங்கள் மூலமாக தான் உணர்ச்சிகள் உருவாகுது, உணர்ச்சிகள் மூலமாக தான் நம்ம முடிவு எடுக்கிறோம், அந்த முடிவு தான் நம்மளோட செயல்களை உருவாக்குது, நம்மளோட செயல்கள் பழக்க வழக்கங்களை உருவாக்குது, நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான் நம்மளோட குணநலன்களை தீர்மானிக்குது, நம்மளோட குணநலன்கள் தான் நம்மளோட இலக்கை தீர்மானிக்கிறது. நம்மளோட வார்த்தை எப்படி இருக்குதோ அதன்படி தான் நம்மளோட இலக்கு அமையும். அன்பின் பரலோக பிதாவே, இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி. நாங்கள் எங்கள் வாயால் அறிக்கையிடுகிறோம், நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் மத்தியில் இருக்கிறீர்,
நீரே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. நீரே சாவை அழித்து எங்களுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறீங்கன்னு நாங்கள் விசுவசிக்கிறோம். நோயை நீக்கி சுகத்தை கொடுத்திருக்கிறீங்க. சாத்தானின் செயல்களை எங்களிடமிருந்து அப்புறப்படுத்திருக்கிறீங்க. சாத்தானின் செயல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்துட்டீங்க. உங்க உயிர்ப்பின் வல்லமை எங்கள் ஒவ்வொருவர் மீதும் ஒளிர்வதாக. நான் இன்றே கட்டளையிடுகிறேன், இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் உங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்வாராக. சாத்தானின் பிடியிலிருந்து விடுபட்டவர்களாக மாறுவார்களாக. வாழ்க்கையில எல்லா தளங்களிலும் இவர்கள் விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக. பாவ சங்கிலிகள் உடத்தெறியப்படுவதாக, கட்டுக்கள் தகர்த்தெறியப்படுவதாக, இன்றே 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 தகர்த்தெறியப்படுவதாக. பண பிரச்சனையிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக. திருமண காரியங்களில் விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. நோயிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. மன குழப்பங்களிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. கவலையில் இருந்து விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. பயத்தில் இருந்து விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. இன்றே இன்றே பெற்றுக்கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.